அமேசான் மலைக்காடானது தென் அமெரிக்காவில் அமைந்துள்ளது. சுமார் 55 மில்லியன் வருடங்களுக்கு முன்பு தோன்றிய இக்காடானது மிகவும் பழமை வாய்ந்த காடாகும். அதன் பரப்பளவானது 7 மில்லியன் சதுர கிலோமீட்டர் ஆகும். அமேசான் மலைக்காடுகள் 9 நாடுகளில் பரவி இருக்கின்றது. பொலிவியா, பெரு, ஈக்வடார், கொலம்பியா, வெனிசுலா, கயானா, சுரினாம் மற்றும் பிரெஞ்சு கயானா உள்ளிட்ட 9 நாடுகளை உள்ளடக்கியதாகும். இவ்வுலகத்திற்கு சுமார் 20% ஆக்சிஜனை இக்காடுதான் உற்பத்தி செய்கின்றது. அது மட்டுமன்றி 40,000 தாவர இனங்களையும் 3,000 மீன் இனங்களையும் 1000 பறவை இனங்களையும் 25 லட்சம் பூச்சி இனங்களையும் இக்காடு கொண்டுள்ளது. இதனால்தான் இக்காடானது உலகத்தின் நுரையீரல் என்று அழைக்கப்படுகின்றது. இது மட்டுமன்றி நடக்கும் மரம் அங்கு காணப்படுகிறது. அமேசான் காடுகளில் உண்மையிலேயே நடக்கும் மரம் உள்ளது. அது தன் இருப்பிடத்தை விட்டு சிறிது சிறிதாக நகர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. சூரிய ஒளி எந்த திசையில் வருகிறதோ அந்த திசையை நோக்கி இந்த மரம் நகர்ந்து வருகிறது. புதிய வேர்கள் முன்புறம் உருவாவதால் பழைய வேர்கள் இதனை முன்னோக்கி தள்ளுகிறது. ஆகவே இந்த மரம் முன்னோக்கி நகர்கிறது. ஆனால் அதன் வேகம் மெதுவாகவே காணப்படுகிறது. தங்க நிறத்தில் அழகாக காணப்படும் இந்த தவளையானது உலகின் அதிக நச்சுத்தன்மை வாய்ந்த விலங்குகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. தவளையின் விஷத்தன்மை 10 பேரை கொள்ளக்கூடிய அளவாக அமைந்துள்ளது. இந்த தவளைகள் அமேசான் காடுகளில் உள்ள மற்ற விலங்குகளிடமிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள மிக விஷத்தன்மையுடையதாக படைக்கப்பட்டுள்ளது. பறவையானது அமேசான் காடுகளில் மிக அரிதாகவே காணப்படுகிறது மற்றும் தன்னை மறைக்கும் கடையில் மிகவும் கவனமாக செயல்படும். சூழ்நிலைக்கேற்ப உடலை சரி செய்து கொள்ளும். மரக்கிளைகளில் அமர்ந்திருக்கும் இந்த பறவையானது பொதுவாக காணப்படுவதில்லை. ஏனெனில் இது பெரும்பாலும் இரவில் வெளியே வந்து பகலில் ஒரு உடைந்த கிளை போன்று அமர்ந்திருக்கும். இவற்றின் காரணமாக அவற்றை பார்க்க இயலாது. இந்த பறவை ஒரே நிலையில் பல மணி நேரம் அல்லது பல நாட்படியே அசையாமல் இருக்கக்கூடிய தன்மை கொண்டது. கொதிக்கும் நதி தென் அமெரிக்காவின் அமேசான் காடுகளை தவிர வேறு எங்கும் இல்லை. இந்த ஆற்றின் நீளம் 4 மைல்கள். ஆனால் இந்த ஆற்றின் வெப்பநிலை பற்றி பார்த்தால் இங்கு 50 டிகிரி செல்சியஸ் முதல் 100 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும். இதனால்தான் இங்கு கொதிக்கும் நதி என்று பெயரிட்டு வழங்குகின்றனர். அது மட்டுமன்றி அமேசான் காடுகள்தான் அனோகோண்டாவின் பிறப்பிடமாகவும் புகலிடமாகவும் திகழ்ந்து வருகின்றது. பலவிதமான உயிரினங்கள் அமேசான் காடுகளில் வாழ்ந்து வருகின்றன. அதில் ஜாகுவார் மற்றும் பிரானா இவைகள் முக்கிய இடத்தை பிடித்துள்ளன. உலகத்தில் 80% உணவுப் பொருட்கள் அமேசான் காடுகளில் இருந்துதான் எடுத்து வரப்பட்டு இங்கு விளைவிக்கப்பட்டன. அதனால்தான் அமேசான் காடு உணவுகளின் பிறப்பிடமாகவும் கருதப்படுகின்றது. அங்கு சூரிய ஒளி நிலத்தில் விழுவதற்கு 10 நிமிடங்கள் ஆகின்றது. ஏனெனில் அங்கு அடர்த்தியாக 80 முதல் 100% மரங்கள் வளர்ந்துள்ளதன் காரணமாக 1% மட்டுமே சூரிய வெளிச்சம் நிலத்தில் விழுகின்றது. இது போன்ற வீடியோக்களை காண்பதற்கு வரலாற்று பின்னணி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.